Hino 4041 மாடலு. இது வந்து டீசல் டேங்க்கு. இது கேபன் ஜாக்கி வந்து லீக் ஆகுது, ஏறுது ஆனால் இறங்க மாட்டேங்குது. உள்ள சீல் போயிடுச்சு. அது வந்து கிட்டு மாற்ற போகிறோம். கிட்டு மாற்றி செக் பண்ணலாம் இன்றைக்கி. இதுதான் இன்றைக்கி வீடியோ, வாங்க பார்க்கலாம். இந்த டீசல் டேங்க்கு செக் பண்ணலாம். oil leak ஆகுது. கேபன் ஜாக்கி வந்து oil leak ஆகுது. பார்ப்போம். இந்த டீசல் டேங்க்கு செக் பண்ணலாம். சீலை மாற்றணும். இப்போ சின்ன லாக் இருக்குது. இப்போ அந்த லாக் அமுக்கி ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுத்தால் இந்த பிஸ்டன் வெளியே வந்துடும். இப்போ உள்ள ஒரு சீல் போயிடுச்சு, ஃப்ரீயாக இருக்குது. இந்த சீலும் அது கீழே இருக்கிற சீலும் ரெண்டு பூசு மாற்ற போகிறோம். இதுதான் ஒரிஜினல் வந்து பாருங்கள், அது ஒரிஜினலு. இது வந்து பார்ட் நம்பர் பாரு, ஒரிஜினல் ஹீனோ வந்து பார்ட் நம்பரு. இப்போ மாற்றுவோம். பூசு மாற்றி ஃபிக்ஸ் பண்ணுவோம். டேமேஜ் ஆகிடுச்சு, ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கு. இது புதுசு நல்லா இருக்கா? ஏன் சீல் போச்சு? அதான் கேபன் வந்து ஏறுது, இறங்க மாட்டேங்குது. இதெல்லாம் நல்லா இருக்குது, லைட்டாக அங்கே டேமேஜ் ஆகுது. இது கொஞ்சம் எம்ஆர்பி போட்டால் சரியாயிடும். Yes. இது வந்து சுற்றுற டைப்பு. நான் கையால் ஸ்பேனர் இருக்குது, ஸ்பேனர்லேயே வந்து தூக்கலாம். இப்போ உள்ள ஒர்க் ஷாப்பில் வந்து கம்ப்ரஸர் கன்று இருக்கிறதுனால கன்னில் அடிக்கிறோம். பாரு, இறங்குது ஏறுது பாருங்கள் கேபனு. இப்போ லீக்கெலாம் ஆகலை. இறங்கும் போது முன்னாடிலாம் லீக் ஆகும், லீக்கெலாம் ஆகலை.
வந்து இதை கீழே இருக்குன்னா கீழே இறங்கும், மேலே தூக்குனா மேலே ஏறும். இதை வந்து சுற்றணும், சுற்றினா தான் ஏறும். இந்த பம்பு ஆயில் வந்து ஏடிஎஃப் ஆயில் ஊற்றணும். ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் ஆயில். இது வந்து மோட்டர் டைப்பு, புரியுதா? இது இப்படினா இறங்கும், இப்படினா ஏறும். இது வந்து சுவிட்சு. இது சுவிட்சு. இது ஒரு ஒயர் கட்டாயிருக்கு. இது வந்து மோட்டர் டைப்பு. சேம் தான், சேம் ஜாக்கி, ஆனால் மோட்டர் டைப்பு. இது வந்து வால்வோ. அது சும்மா ப்ரெஸ் பண்ணாவே இறங்குது பார். இது வேறு டைப். இது உள்ளே இருக்கிற பம்பு வந்து சும்மா ஜாக்கி அமுக்கிற மாதிரி அமுக்கினாவே போகிறோம். சாதா ஜாக்கி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தூக்கி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பண்ணால் இறங்கும், ஏறும். டைரெக்ஷன் சேஞ்ச் பண்ணி கீழே டைரெக்ஷன் பண்ணால் கீழே இறங்க, மேலே தூக்குனா மேலே ஏறும்.